அரச குடும்பத்தின் கௌரவத்தை இப்படி நட்டநடு வீதிக்கு கொண்டு இருக்கும். அவனை மனதில் வைத்து உன் கைப்பட அவனுக்கு ஒரு காதல் கடிதத்தை எழுதி கொடுத்து விட்டு வாழ் போட்டியிலே வெற்றி பெற்றான் பாண்டியன் என்பதற்காக அவனை மணவரை வரை வரவழைத்து அவன் கழுத்தில் மாலை சுட்டி அவனுடைய வாழ்க்கை அவனுடைய மாறாளியே வீராகி அடிப்பாவி. அப்பா இருபதை கொண்டு உன்னை பெற்றெடுத்த கொங்கை நான் அல்ல. அப்பா எனக்கு மகன் நீ என் முகத்திலே விழிக்காது. என்ன அவ்வளோ வேகமா போறியா? எங்க போறா? இவன் முகத்தில் விழிக்க கூடாது என்று மன வேதனையோடு போ. நீ வேதனையானா போ, இல்ல சோதனையானா போ, எனக்கு அதை பற்றி கவலை. திருமணத்தை நிற்கிறேன், காரணத்தை கட்டாய், காரணத்தை கூறினேன், ஆதாரத்தை கட்டாய், தகுந்த ஆதாரத்தை கொடுத்து விட்டேன். யோ மாமா, எனக்கும் உன்னுடைய மகள் பூங்கோயிலுக்கும் திருமணம் நடத்தி வையா. தகுந்த ஆதாரம் கிடைத்து விட்டதால் என் மகள் பூங்கோயிலுக்கு உனக்கு நான் கல்யாணம் செய்து. ஆமா ஆமா, என்னுடைய உயிரே போனால் சரி, உங்க இருவருக்கு கல்யாணம் செய்திருக்க முடியாது. திருமணம் நடத்தி விடுதான். இனி முதல் கொண்டு உணவே விட என்னப்பா இது? என்ன நடந்து விட்டது? தங்கை தான் கடிதத்தை நான் தான் எழுதினேன் என்று ஒப்புக்கொண்டார் அல்லவா? யாராகி விட்டார்? தாய் மாமன் தானே திருமணத்தை செய்து வைத்துள்ளப்பா. போயும் போய் ஒரு கிளியை வளர்த்து இந்த பூனைக்கு அப்புறம் இறை கொடுப்பது.
அண்ணா நான் சொல்லு வார்த்தை சற்று பொறுத்து கேளுங்கள் அண்ணா. வா என்குடு அறிபட்டபடி அண்ணா என்ற வார்த்தையை கருதப்பட்டபடி அண்ணா உன்னை என் தந்தையாக நினைத்தேன், தாயாக வல்லவர் நினைத்தேன். இப்பேற்பட்ட தரச்சட்ட வேலையை செய்து விட்டாயே. தாய் மாமன் தான் வேண்டும் என்று என்னிடம் கேட்டிருந்தால் தந்தையின் கால்களில் மண்டியிட்டாவது உனக்கு திருமணத்தை செய்து வைத்திருந்தேன். போய் இப்பேற்பட்ட வேலை செய்து விட்டாயே. பாண்டியன் வாழ்க்கையில் இப்படி விளையாட உனக்கு எப்படி மனம் வந்தது? மாமா அவள் இருக்கட்டும் ஒருபுறம், நான் சொல்றேன் கட்டுங்க அவன் கழுத்துல தாலியை. என்னவா தாலி கட்டுகிறேன், அதை பற்றி கவலை கிடையாது. டேய், ஒரு தாலி எடுத்து கொடுப்பவன் எந்த கட்ட தாலி எடுத்து கொடுப்பான்? மாமா தவற நினைக்காதீங்க, என் இதயமே இந்த பக்கம் தான் இருக்கு. என் மனசார சொல்றேன், இந்த கையால தாலி வாங்கி என் தங்கை கழுத்துல கட்டினா நீங்க மென்மேல உயர்ந்து போயிடுங்க மாமா. மேல உயர்ந்து போகணும், மேல போகணும். இந்த திருமணத்தில் எனக்கு விருப்பமே கிடையாது. விருப்பம் இல்லாமல் விபச்சாரியை கூட தொடக்கூடாது என்று அருகதை உனக்கு தெரியாது? தெரியாது மாமா, உன்னை எனக்கு திருமணம் செய்து கொள்ள விருப்பமே கிடையாது. அப்பா எனக்கு கல்யாணமே வேண்டாப்பா. மாமாவை திருமணம் செய்து கொள்ள எனக்கு விருப்பமே இல்லையப்பா. நான் காலம் விடுவது கண்ணியாகவே மாற்றி விடுகின்றேனப்பா. எனக்கு கல்யாணமே வேண்டாப்பா. கல்யாணம் வேண்டாப்பா. அப்பா எனக்கு கல்யாணம் எனக்கு வேண்டாம். மாமா தங்கையை திருமணம் செய்து வைத்திருக்கின்றேன். தாய் இல்லாமல் வளர்ந்தவள், சின்னஞ்சிறு குழந்தை, பார்த்து பத்திரமா நடந்துக்கிறோம் மாமா. என்னவா உன்னுடைய தாய் மகன் நான் இருக்கின்றேன், கவலைப்படாத ராஜா, நான் பாத்துக்கிறேன். அப்பா என் தங்கை கண்டல் இருந்து இதுவரை சிறு கண்ணீர் துளி கூட வராது. இனிமேல் அது ஆனந்த கண்ணீராக இருந்தா நான் பாத்துக்கிறேன். சும்மா விட மாட்டேன், நான் பாத்துக்கிறேன். இப்ப நீ போடா. மனதில் என்னை வைத்துக் கொண்டு சூழ்ச்சி செய்து என் வாழ்க்கையை அழித்தது நியாயமாக தெரிகின்றதா மாமா? உனக்கு நான் என்ன துரோகத்தை செய்தேன்? அன்று காதல் கடிதத்தை எழுதும் பொழுது பூங்குழலி உன் மீது ஆசை என்று ஒரு வார்த்தை சொல்லியிருந்தால் எனக்குள் இருக்கின்ற உண்மையை நான் சொல்லியிருப்பேன். மாமா, என் மனம் முழுவதும் பாண்டியனை வைத்துக் கொண்டு உன்னோடு எப்படி நான் சேர்ந்து வாழ்வேன்? என் எதிர்காலத்தை அழித்து விட்டாயே மாமா. போதும், நிறுத்தடி அறிவற்றவரே. அன்று நான் நிறைந்த அரசபையில் தாய் மாமன் என்று கூட பார்க்காமல் என் முகத்தில் காரி துப்பினாய். அன்றே தீட்டி விட்ட திட்டத்தை செய்துவிட்டேன். சூட்டியை உன்னுடைய குடும்பத்தை கருவறுக்க வேண்டும் என்று. மனசா மண்ணாங்கட்டி யாரு கழிவேணும் மனசு? உன் மனசுல நீ பாண்டியனை வச்சுக்கோ, ராமசாமினை வச்சுக்கோ, கோன்சாமினை வச்சுக்கோ, குப்புசாமினை வச்சுக்கோ, கந்தசாமினை வச்சுக்கோ, நீ எந்த சாமி வேணாலும் வச்சுக்கோ. எனக்கு அதை பற்றிலாம் கவலை கிடையாது. எனக்கு தேவை நீயும் இந்த நாடும். உன்னை என நினைத்தேன், அடைந்து விட்டேன். உனக்காக பஞ்சனை கற்றுக்கொண்டிருக்கின்றேன். பழமும் எடுத்துக்கொண்டு முதலில் வைக்க சீக்கிரம் வந்து சேரடி. இறைவா, நான் நினைத்தது ஒன்று நடந்தது ஒன்றாக மாறிவிட்டது. அம்மா அம்மி மிதித்து அழுததையும் பார்த்து அலதாடிக்கால் சாட்சியாக வைத்து அழகுபட என் கழுத்திலே பாண்டியன் தாலி கட்டுவார் என்று எதிர்பார்த்தேனே. என் எதிர்பார்ப்பெல்லாம் வீணாக போய்விட்டது. அம்மா, நான் என்ன பாவியா? நான் என்ன அபாயவதியா? நான் பெண்ணாக பிறந்தது பாவமா? அம்மா, நான் பெண்ணாக பிறந்ததை விட மறுபடி மண்ணாக பிறந்திருக்க கூடாதா?
ஒரு புடி மண்ணாக பிறந்திருந்தாலும் பூமிக்காவது வரமாக வாழ்ந்திருப்பேனே தாயே. நான் பிறந்து வளர்ந்து என்ன லாபத்தை கண்டேன் அம்மா. அம்மா எங்கோ போய் விடுகின்றது இடு என்று நினைத்தேனே, கடைசியில் என் தலை மீது நான் விடுகின்றது என்று தெரியாமலே போய்விட்டதே இறைவா. பட்ட காலிலே படுக்கட்ட குடியே கெடும் என்பார்களே அம்மா, அது என் வாழ்க்கையிலே நடந்து விட்டதே தாயே. திக்கற்றவருக்கு தெய்வம் தான் துணை என்பார்களே, எந்த தெய்வமும் எனக்கு துணை இல்லாமலே போய்விட்டது அம்மா. என் தாய் இருந்திருந்தா நல்லதொரு மாப்பிள்ளை பார்த்து திருமணம் செய்து வைத்து கண்குளிர பார்த்திருப்பார்களே. தாய் இல்லாததான் நான் தருதலை பெண்ணாக மாறிவிட்டேனா? என் வாழ்க்கை திசை மாறிவிட்டதா அம்மா? எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டேன் தெரியுமா? என் ஆசையெல்லாம் வீணாசையாக போய்விட்டது அம்மா. இப்படித்தான் வாழ போகிறோமே என்று மனக்கோட்டை கட்டி வைத்திருந்தேனே, என் மனக்கோட்டை எல்லாம் இடிந்து மண்மேடாக மாறிவிட்டது அம்மா. என்னை பெற்ற தெய்வமே, நீ இருந்திருந்தால் எனக்கு இந்த நிலைமை ஏற்பட்டிருக்குமா? தாய் இல்லாததால் நான் தருதலை பெண்ணாக மாறிவிட்டேனா? என் வாழ்க்கை திசை மாறிவிட்டதா அம்மா? என்னை முந்தி தவம் இருந்து 300 நாள் சுமந்து என்னை தாளாட்டி சீராட்டி பாலூட்டி பள்ளிக்கு முன்பதாக சென்று வா மகளே என்று பின்பதாக அழகு பார்க்கக்கூடிய என்னை 10 மாதம் சுமந்து பெற்றெடுத்த தாயே, நீ இல்லாத பாவி நான் கத்துகின்றேன், கதறுகின்றேன். ஆறுதல் சொல்ல கூட ஆள் இல்லாத அனாதை போல அழுகின்றேனே அம்மா. என் வாழ்க்கையா இப்படி மாற வேண்டும் அம்மா? நீ இறக்கும் பொழுது எனக்கு ஒரு துளி விஷத்தை கொடுத்திருக்க கூடாதா? எப்படியெல்லாம் நடக்கும் என்று தெரிந்திருந்தால் என்னை கருவிலே கலைத்திருக்க கூடாதா அம்மா? பெண்களாக பிறப்பதே பாவப்பட்ட பிறவி அம்மா. என்னை போல பாவி உலகத்தில் யாருமே இருக்க கூடாதம்மா. தாய் இல்லாமல் மட்டும் கன்னி பெண்ணானவள் வளர்ந்தால் என் நிலைமைத்தான் அம்மா ஏற்படும் அம்மா. இந்த பாவியை பாருங்களம்மா, இந்த தாய் இல்லாத பெண்ணை பாருங்களம்மா. இந்த தாய் இல்லாத பெண்ணை பார்த்து உங்களால் முடிந்த உதவியை செய்யுங்களம்மா. உங்களால் முடிந்த உதவியை செய்யுங்களம்மா. அம்மா ஆத்தானில்லேனா ஆதரிக்கே யார் இருக்கா? புது சேல வாங்கி வந்து உன்னை புதைச்ச இடம் பார்ப்பதற்கா? ஆத்தானி இல்லையனா ஆதரிக்க யார் இருக்கா? புது சேல வாங்கி வந்து புதைச்ச இடம் பார்ப்பதற்கா? எத்தனை பிறவியோ உன் முகத்தில் நான் முழிக்கேன், எங்க போய் தேடுவையம்மா எத்த கடனே நான் அடைக்கேன்.
நான் கண்ட கனவில நந்தவனம் எரிஞ்சது அந்த வனம் நீ என்று அப்புறம் தான் தெரிஞ்சது. நான் கஷ்டப்பட்ட காலத்திலும் கலகலன்னு சிரிச்சே கஷ்டப்பட்ட காலத்திலும் கலகலன்னு சிரிச்சே கண்டாங்கி சேலகிளையே கண்ணீரை தொடச்சே. கடைசி மூச்சு நிற்கிறப்போ என்ன தாயை நினைச்சு கலங்கிடுவான் பிள்ளையினா சாவ கூட மறைச்சு. பூசினக்கை திருநீரா ஆனதோ ஆத்தா இல்லையனா ஆதரிக்க யார் இருக்கா? புது சேல வாங்கி வந்து உன்னை புதைச்ச இடம் பார்ப்பதற்கா? எத்தனை பிறவியோ உன் முகத்தில் நான் மொழிக்கேன். எங்க போய் தேடுவையம்மா எத்த கடனே நான் அடைக்கேன். போல பாவியாரும் இங்கு வந்து போறக்கல கொல்லி வைக்கும் கொடுப்பனையும் எனக்கு இங்கே கிடைக்கல. கண்ணத்தில விழுந்த தண்ணீர் கடவுள் மேல விழட்டும். கண்ணத்தில விழுந்த கண்ணீர் கடவுள் மேல விழட்டும். அம்மா இல்லா கடவுளப்போ அம்மா கண்ணத்தில விழுந்த கண்ணீர் கடவுள் மேல விழட்டும். அம்மா இல்லா கடவுள் அப்போ அம்மானுதான் அழட்டும். கண்ணத்தில விழுந்த கண்ணீர் கடவுள் மேல விழட்டும். அம்மா இல்லா கடவுள்
கடவுள் அப்போ அம்மானுதாழட்டும். Hari